இருமல் பரவக்கூடியதா? ஆமா, இருமல் பரவக்கூடியது தான். ஆனா, உங்களுக்கு வந்திருக்க இருமல பொறுத்து அது மாறுபடும். உங்களுக்கு வந்திருக்க இருமல் டஸ்ட்டாலயோ, இல்ல சிகரெட் குடிக்கிறதாலயோ, இல்ல ஏதாவது கெமிக்கல ஸ்மெல் பண்ணதால வந்திருந்தா, அந்த இருமல் பரவாது. அதுவே பாக்டீரியா அல்லது வைரஸ் கிருமிகளால இந்த இருமல் வந்திருந்தா, அந்த இருமல் மற்றவர்களுக்கு பரவுறதுக்கான சான்சஸ் நெறைய இருக்கு. உங்களுக்கு வந்திருக்க இருமல் பாக்டீரியா அல்லது வைரஸ் கிருமிகளால வந்திருந்தா, நீங்க தும்மும்போதோ, அல்ல இருமும்போதோ, உங்க வாயிலருந்து வரக்கூடிய எச்சித் துளிகள் காத்துல பறந்து, உங்க பக்கத்துல இருக்கிறவங்களும் அது பாதிக்கலாம். இந்த இன்ஃபெக்ஷன் வேற யாருக்கும் பரவக்கூடாதுன்னு நெனச்சீங்கன்னா, நீங்க தும்மும்போதோ, அல்லது இருமும்போதோ, வாயில டிஷ்யூ பேப்பர வச்சு இருமுங்க. அது வாயில கை வச்சு இருமுங்க. கைய சானிடைசர் அல்லது சோப்ப கொண்டு நல்லா வாஷ் பண்ணுங்க. இருமல் வந்தா உங்களுடைய முழங்கையுடைய உள்பகுதிய வாயில வச்சு இருமுங்க. பொது இடங்களுக்கு போகும்போது முடிஞ்ச அளவு மாஸ்க் அணிஞ்சுட்டு போங்க.